வணக்கம். நலம்பெறும் முதிரைகள் மற்றும் விரல்களை மருத்துவர் வரிசையில் இன்றைக்கி நம்ம வறட்டு இருமல் அப்படின்ற ஒரு பிரச்சனைக்கான தீர்வை பார்க்க போகிறோம். இந்த தீர்வு 3 முதிரைகளையும் சில மூலிகைகளையும் உள்ளடக்கியதாக இருக்குது. இப்போ நம்ம முதல் முதிரை என்னவா பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா, மணிக்கண் முதிரைன்னு ஒரு முதிரை இருக்குது. இரண்டாவது முதிரை நாக முதிரை, மூன்றாவது கிளிமூக்கு முதிரை. 3 முதிரைகளையும் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக செய்யணும். எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். முதல் முதிரை மணிக்கண் முதிரை 2 கைகளிலுமே இந்த மாதிரி பெருவிரல் இருக்கு இல்லைங்களா, இந்த பெருவிரலை பிடிக்கணும். 2 கைகளையும் பயன்படுத்தி இடது கையினுடைய பெருவிரல் பக்கவாட்டில் வலது கையினுடைய பெருவிரல் வச்சு பிடிக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த கை விரல்களை இப்படி மடித்து உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கையில் மட்டும் இந்த நண்டுனுடைய கொடுக்கு மாதிரி கையை அப்படி வச்சுக்கணும். இடது கையினுடைய பெருவிரல் நகைக்கண் இருக்குது பாருங்கள், இந்த நகைக்கண்ணினுடைய 2 பக்கத்துலேயும் இந்த மாதிரி இப்படி பிடிச்சிக்கணும். மிதமான அழுத்தம் கொடுக்கணும். இப்படி மிதமான அழுத்தம் கொடுக்கும்போது ஒரு துடிப்பை நம்ம உணர முடியும். இந்த முதிரைக்கு பேர் மணிக்கண் முதிரை. இரண்டாவது முதிரை நாக முதிரை. உங்களுடைய இடது கையினுடைய உள்ளங்கையில் வலது கை பெருவிரலை வைங்க. அதுக்கு மேலேயே இடது கை பெருவிரலை இப்படி வைங்க. மற்ற 4 விரலையும் இப்படி பின்பக்கமாக வச்சுக்கோங்க. இந்த முதிரை நாக முதிரை அப்படின்னு பேர். மூன்றாவது முதிரை கிளிமூக்கு முதிரை. உங்களுடைய கை விரல்களில் 3 விரல்களையும் இப்படி மடித்து உள்ளங்கையில் வச்சுக்கணும். பெருவிரலை மடங்காமல் நேராக வச்சுட்டு ஆள்காட்டி விரலை அதில் ஒரு கொக்கி மாதிரி இப்படி வளைச்சி வைக்கணும். இந்த முதிரைக்கு பேர் கிளிமூக்கு முதிரை. இப்படி வச்சுக்கணும். மறுபடியும் ஒரு தடவை பாருங்கள். இப்போ நம்ம முதல் முதிரை மணிக்கண் முதிரை, இந்த மாதிரி செய்யணும். இரண்டாவது முதிரை நாக முதிரை, இப்படி செய்யணும். மூன்றாவது முதிரை கிளிமூக்கு முதிரை, இப்படி செய்யணும். இப்போ இந்த 3 முதிரைகளையும் 20 நிமிடம் செய்ய வேண்டும். இந்த முதிரைகளுக்கான செய்முறை விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்துக்கிட்டு செய்யக்கூடாது, அதே மாதிரி சாப்பிட்ட உடனே செய்யக்கூடாது, வெறுந்தரையில் அமர்ந்து செய்யக்கூடாது. இந்த மாதிரி எளிய குறிப்புகள் மட்டும் குறித்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கான மூலிகை தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமதுரம் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு மருந்து இருக்குது. இது ஒரு மரத்தினுடைய வேர். இந்த அதிமதுரத்தை வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணணுன்னா, கொஞ்சமாக ஒரு துண்டு அளவுக்கு எடுத்து அப்படியே நசுக்கி ஒரு 200 ml தண்ணியில் போட்டு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அது ஒரு 100 ml வற்றினதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுட்டு அப்பப்போ நம்ம ஒரு மடக்கு அப்படி குடித்து தொண்டையில் படுற மாதிரி வச்சு காகிள் பண்ணி முழுங்குங்க. இந்த மாதிரி தொடர்ந்து விடாமல் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அதை நம்ம பயன்படுத்தலாம். ஒரு தடவை கஷாயம் போட்டிங்கன்னா ஒரு 6 மணி நேரத்துக்கு அதை வச்சுக்கலாம். இது தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வறட்டு இருமல் முழுவதும் சரியாகும். 3 முதிரைகளும் இந்த அதிமதுரை கஷாயமும் வறட்டு இருமல் அப்படின்ற நோய்க்கு ஒரு முழுமையான தீர்வாக உங்களுக்கு அமையும். நலம் பெற வாழ்த்துகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.